கொரட்டை வந்து அப்போ க்யூரபிள் தானா சார்? கொரட்டை க்யூரபிள். ஃபர்ஸ்ட் அதுக்கு மெடிக்கல் காசஸ் தான் சில இது இருக்குது. தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம் சில பேருக்கு, விட்டமின் டி குறைவு, சில பேருக்கு வந்து மூக்கில் வந்து மூக்கு தண்டு வளைவு ஓவராக இருக்கும், நார்மல் சைஸில் பெருசாக இருக்கும். இல்லை கொரட்டையில் அடல்ட்ஸில் வந்து 3 இடத்துல பிரச்சனை இருக்கலாம். ஒன்று ஃபஸ்ட்டு மூக்கு, ரெண்டாவது உள்நாக்கு டான்சில் அந்த லெவல், மூணாவது டங்கோட பேக் சைடு. ஜென்ரல் பிரின்சிபல் இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு நேசல் ப்ரீதிங் கொண்டு வரணும். சில பேருக்கு வந்து எனக்கு சீக்கிரமாக தீர்வு வரும்னு கேட்பாங்க. அப்போ வி டூ மல்டி லெவல் சர்ஜரி. ஆப்ஷன்லாம் வந்து சம்டைம் பேஷண்ட் 2 ஆப்ஷன் கொடுப்போம் நாங்கள். ஒரு லெவல் சீக்வன்ஷியலாக பண்ணலாம், இல்லாட்டி மல்டி லெவலாகவும் பண்ணிக்கலாம். இதில் வந்து 60-70% 2 லெவல் வில் பி இன்வால்வ். கொரட்டையே வந்து சர்ஜரி பண்ணுற அளவு வந்து ஒரு இல்லை, கொரட்டைங்கிறது வந்து பேசிக்கலி நம்ம மூச்சு பாதையில் எங்கேயோ குறுகல் வரதுனால விசில் மாதிரி சவுண்டு வருது.